என்னது மக்களே அது? அதுவா எங்க வீட்ல இருந்து பார்சல் வந்திருக்கு. இது எப்ப நடந்தது? மத்தியானம் தான் வந்துச்சு. தீபாவளி ஸ்பெஷலா? ஆமா. பிரிப்போமா? ஒரே கலக்கல் தான். பிரிச்சிடுவோம். வேற என்ன வேலை? பார்சலை நான் பிரிக்க போறேன். என்ன என் பேர்ல அனுப்பியிருக்காங்க? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லவே இல்லை. இந்த வாரம் ஒரே டிப்ஸாக எனக்கு தந்துட்டே இருக்கியா? ஒஃபி, நீ என்ன பண்ணுறா? நாக்கில் தண்ணி ஊறுதுடா. என்னது நீ காட்ட சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். நிறைய சில டேப் போட்டிருக்கா, அதனால பிரிக்கிறதுக்குள்ள கஷ்டமா இருக்குவா? பரவாயில்ல, திறந்துதான் ஒரு புடி பிடிச்சிடலாம். என்ன நல்லா இருக்குன்னு பாப்போமா ஒண்ணா? ஓகே. ஃபர்ஸ்ட் கவர்ல இருக்கிறது இருக்கும். அது என்னது? ஏகப்பட்ட கவர் வச்சு பார்சல் பண்ணிருக்காங்கப்பா. சரி, ஒன்னொன்னா பிரி. என்ன இருக்குன்னு தான் பார்ப்போம். உள்ள நல்லா கள்ளப்பட்டம் தின்னலாமோ ஒரு வாரம்? ஃபர்ஸ்ட் வந்து அதிரசம் எல்லாருக்குமே பிடிக்கும்ல. தீபாவளினா அதிரசம் இல்லாம எடுத்து ஒன்று காட்டு. காட்டிடுவோம் எப்படி இருக்குன்னு. வாவ், செம்மையா இருக்குப்பா உண்மையாலே. ஆனா பேக்கிங் வேற லெவல்ல பண்ணிருக்காங்க. ஓபன் பண்ணும்போதே அப்படி ஸ்மெல்லே அப்படி வேற லெவல்ல இருக்கும் போலே. ஆமா, வாவ், செம்ம டேஸ்டா இருக்கும். ஓகே, சூப்பர். அப்புறம் நெக்ஸ்ட் அடுத்து என்னது? அடுத்து என்ன இருக்கு? ஆக்சுவலா எனக்கு சால்ட் பிஸ்கெட்னா நல்லா பிடிக்கும். அதனால எங்க வீட்ல இருக்கவங்க எப்ப பார்சல் அனுப்பினாலும் சால்ட் பிஸ்கெட் இல்லாம அனுப்பவே மாட்டாங்க. ஸோ சால்ட் பிஸ்கெட். என் செல்லம்மாவா வந்தாச்சு. பேக்கிங் தான் வேற லெவல்ல இருக்கு. எத்தனை கவர்! அம்மா, இது என்னன்னு பாப்போமா? வாவ், முறுக்கு. கட்டு எடுத்துக்கட்டு. வாவ், செம்ம முறுக்கு நல்லா இருக்குப்பா. வாவ், சூப்பர். முறுக்கு எங்க வீட்ல எல்லாம் இந்த மாதிரி தான் சுடுவாங்க முறுக்கு. ஸோ தீபாவளி பலகாரம் வந்துருச்சு. அதிரசம், முறுக்கு, எனக்கு பிடிச்ச சால்ட் பிஸ்கெட். அடுத்து ஒன்று இருக்கு, என்னன்னு பாப்போமா? இது என்னன்னு பாப்போமா? இது யாருக்கு? வாவ், செம்மையா இருக்குடே. ஒஃபி, ஆனா ஆளுதான் ரொம்ப பெருசுன்னு நினைக்கிறேன். ஒஃபி, உனக்கு ட்ரெஸ் எல்லாம் அனுப்பி விட்டுருக்காங்க பாரு. உங்க பாட்டியம்மா பாருங்க, சைஸ் உங்க கொள்ளு பாட்டி அனுப்பியிருக்காங்க மக்களே. என்ன டிசைன்? நல்லா தான் இருக்கு. ஓகே, பாய். ஸோ இதுதான் தமிழ்நாட்டிலேருந்து ஹைதராபாத்துக்கு எங்களுக்கு வந்த பார்சல். எல்லாமே பலகாரம் சூப்பராக இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.